ह्यूमन हार्ट. ओके, डू यू ऑल नो अबाउट ह्यूमन हार्ट? से यस आर नो? यस. ओके, हाउ मेनी चैम्बर्स आर प्रेजेंट इन अवर ह्यूमन हार्ट? दे आर फोर चैम्बर्स, टू ऑरिकल एंड देन टू वेंट्रिकल. ओके, देन इट इज योर मस्कुलर पंपिंग ऑर्गन, मस्कुलर पंपिंग ऑर्गन which pumps the blood through the blood vessels in your circulatory system. Okay, it's made of specialized type of muscle. The heart is made of specialized type of muscle. It is called cardiac muscle. How to pronounce? Cardiac muscle. Then the heart is here surrounded by double walled sac, enclosed it. Observe the diagram. The heart surrounded by the double walled sac. It is called pericardium. The outer layer, it is called pericardium. The pericardium contains the pericardial fluid inside the pericardium. The pericardium contains the pericardial fluid. What is the uses? The pericardial fluid used for the prevent the friction. About prevent the friction in the heartbeat. Okay, heartbeat துடிக்கும் போது friction, அதாவது உராய்வு ஏற்படாம இதயத்தை பாதுகாக்கிறதுக்காக யூஸ் ஆகக்கூடியதுதான் இந்த பெரிகார்டியல் ஃப்ளூயிட். How many chambers present? Four chambers. Observe the diagram. Inner hand side, அதாவது நம்மளோட கை பக்கம் நீ வந்து பேப்பர்ல டிரா பண்ணும் போது என்ன பண்ணுவ அப்படின்னா உன்னோட ரைட் சைடுக்கு லெப்ட் ஹேண்ட் மார்க் பண்ணிக்கணும். அண்ட் தென் உன்னோட லெப்ட் சைட்ல ரைட் ஹேண்ட் நம்மளோட டயக்ராம்ல மார்க் பண்ணிக்கணும். சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க நோட் பண்ணுங்க, டூ ஆரிக்கல், அதாவது த டூ அப்பர் தின் வால்ட் சாம்பர்ஸ் ஆஃப் த ஹார்ட் ஆர் கால்ட் ஆரிக்கல்ஸ். The two upper, upper means top. The two upper thin walled chambers of the heart are called auricle, and then the two lower thick walled chambers of the heart. The two lower thick walled. What is the difference? See here, auricle means thin walled, ventricle means thick walled. The two lower thick walled chambers of the heart is called ventricle. This is the left side. So this is left auricle and then this is left ventricle. And then this side, right auricle, right ventricle. Okay. Then these chambers are separated by septum. Septum means in our home we have four rooms in our house. They are divided and then separated by the wall. So septum, septum means wall. இடை சுவர் அப்படினு சொல்வாங்க. சரியா? இந்த four chambers ஐயும் பிரிக்க கூடிய portions நம்ம septum அப்படினு சொல்வோம். இடை சுவர் அப்படினு சொல்வாங்க. அப்ப நாலுமே நான்கு அறைகளா, chambers means அறைகள் அப்படினு சொல்வாங்க. Four chambers are divided ஆகி நம்மளோட heartல presence ஆயிருக்கு. Then what is the uses of the septum? Prevent the mixing of oxygenated and deoxygenated blood. What is mean by oxygenated? The oxygenated blood means carry the more O2, more oxygen to deliver body tissue. அதாவது ஆக்சிஜனை அதிகமாக கேரி பண்ணி ஓவரால் பார்ட்ஸ் ஆஃப் த பாடிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது தான் ஆக்சிஜனேட்டட் பிளட். பியூரிஃபை ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பிளட் ஆக்சிஜனேட்டட் பிளட்னு சொல்லுவோம். டீஆக்சிஜனேட்டட் பிளட் கேரி த மோர் CO2, தட் இஸ் கார்பன் டை ஆக்சைட், டு பி எக்ஸ்பெல்ட் ஃப்ரம் த பாடி. நம்ம உடம்புல இருந்து ரிமூவல் ஆகக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை சுத்திகரிக்கிறதுக்காக லங்ஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்கும் போது இருக்கக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய பிளட் தான் டீஆக்சினேட்டட் பிளட் னு சொல்றோம். லிசன் ஹியர், ஆக்சிஜனேட்டட் மீன்ஸ் கேரி த மோர் ஆக்சிஜன் டு டெலிவர் பாடி டிஷ்யூ. அதாவது ஆக்சிஜனா சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பிளட் பியூரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பிளட் ஆக்சிஜனேட்டட் பிளட் னு சொல்றோம்.
deoxygenated blood means carrier more CO2 carbon dioxide to be expelled from body. எல்லா parts of the body ல இருந்தும் heart என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா இந்த chambers collect பண்ணிட்டு வந்து lungs கிட்ட கொடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய stage ல இருக்கக்கூடிய blood தான் deoxygenated blood னு நாம சொல்றோம். ஓகேவா? Then auricle. What is the uses of the four chambers in our heart? First one, auricle. The two auricles are separated from each other by interatrial septum. Interatrial septum means இடை சுவர் inter ரெண்டுத்துக்கும் இடையில left auricle and then right auricle ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய இடை சுவரை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படினா interatrial septum அப்படினு சொல்றோம். The two auricles are separated from each other by interatrial septum அப்படினு சொல்றோம். And then what is the uses of right auricle? RA means right auricle. இந்த போஷன்ஸ் இருக்கக்கூடிய right auricle-ஓட ஃபங்க்ஷன் என்ன? Receive the deoxygenated blood from different parts of the body. Receive the deoxygenated blood from different parts of the body. நம்ம உடம்பல எங்கெல்லாம் வந்து deoxygenated blood. What is the meaning deoxygenated blood? CO2 அதாவது கார்பன் டை ஆக்சைடோட இருக்கக்கூடிய பிளட் கலெக்ட் பண்ணிட்டு வரக்கூடிய வேலை தான் இந்த ரைட் ஆரிகளோட ஃபங்க்ஷன். ரிசீவ் வாங்கிட்டு வரக்கூடியது தான் ரைட் ஆரிகளோட ஃபங்க்ஷன்ஸ். தென் இந்த ஃபங்க்ஷன்ஸ்ல என்ன இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தா வெயில்ஸ் தான் மேக்சிமம் இன்வால்வ் ஆகும். சரி ஓகே, ஆர்டரி. வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ஆர்டரி அண்ட் வாட் இஸ் த மீனிங் ஆஃப் வெயில்? ஆர்டரி மீன்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டிங் வெசல். வெசல் மீன்ஸ் கேரி பண்ணி எடுத்துட்டு போறது. பிளட் சாம்பிளா கேரி பண்ணி எடுத்துட்டு போகக்கூடியது ஒரு பாத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. கேரி பண்ணி எடுத்துட்டு போகக்கூடியது, அப்ப பிளட் சாம்பிளா எடுத்துட்டு போகக்கூடியது நம்ம உடம்புல எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டரிஸும் அண்ட் வெயினும். இப்ப ஆர்டரி அப்படிங்கிறது டிஸ்ட்ரிபியூட்டிங் கேரி த ஆக்சிஜனேட்டட் பிளட், அதாவது சுத்திகரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆர்டரிஸ் தான் ஓவரால் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி பாடிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். வெயின் வந்து கேரி த டீஆக்சிஜனேட்டட் பிளட். சுத்திகரிக்கப்படுறதுக்கு முன்னாடி எல்லா இடத்துல இருந்தும் நம்ம உடம்புல இருந்து கலெக்ட் பண்ணிட்டு வர்றது யார் அப்படின்னா வெயின் தான். ஓகேவா? இந்த டிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் லெஃப்ட் ஆர்டிகல். வெயின் பிரிங் த ஆக்சிஜனேட்டட் பிளட் டு த லெஃப்ட் ஆர்டிகல் ஃப்ரம் லங்ஸ். ஏற்கனவே அதாவது ஆல்ரெடி ஐ ஹவ் டாக்ட் லங்ஸ் தான் வந்து பியூரிஃபை பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப வெயின் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜனேட்டட் பிளட்டா சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் லெஃப்ட் ஆர்டிகலுக்கு லங்ஸ் இருந்து எடுத்துட்டு வரக்கூடிய வேலை லெஃப்ட் ஆர்டிகலோட ஃபங்க்ஷன். ஓகேவா? லிசன், ரைட் ஆர்டிகல் ரிசீவ் த டீஆக்சிஜனேட்டட் ஃப்ரம் டீஆக்சிஜனேட்டட் பிளட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி. லெஃப்ட் ஆர்டிகல் மீன்ஸ் த வெயின் பிரிங் த ஆக்சிஜனேட்டட் பிளட் டு த லெஃப்ட் ஆர்டிகல் ஃப்ரம் லங்ஸ். ஆக்சிஜனேட்டட் பிளட்டை கலெக்ட் பண்ணிட்டு வர்றது தான் லெஃப்ட் ஆர்டிகலோட ஃபங்க்ஷன்ஸ். வென்டிகல் இஸ் எ லோயர் பார்ட் ஆஃப் த ஹார்ட் அண்ட் தென் இட் இஸ் திக் இன் நேச்சர்ஸ். ரைட் வென்டிகல் ஃபங்க்ஷன் இட்ஸ் அரைசஸ் ஃப்ரம் பல்மோனரி ஆர்டரிஸ் அண்ட் தென் சப்ளை த டீஆக்சிஜனேட்டட் பிளட் டு லங்ஸ். ரைட் வென்டிகல் போர்ஷன்ஸ். வென்ட்ரிக்கல் மீன்ஸ் லோயர் பார்ட், வென்ட்ரிக்கல் லோயர் பார்ட். ஆர்டிகல் போர்ஷன்ஸ், வென்ட்ரிக்கல் போர்ஷன்ஸ். ரைட் வென்ட்ரிக்கலோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு பார்த்துருக்கோம். ரைட் வென்ட்ரிக்கல் அரைசஸ் ஃப்ரம் பல்மோனரி ஆர்டரிஸ் சப்ளை த டீஆக்சிஜனேட்டட் பிளட் டு லங்ஸ். டீஆக்சிஜனேட்டட் பிளட் எங்கெல்லாம் இருக்கோ அதை ஆர்டரிஸ் வழியாக கேரி பண்ணி எடுத்துட்டு வருது. சரி ஓகே, இப்ப நீ கேட்கலாம் என்கிட்ட இங்க கேரி த ஆக்சிஜனேட்டட் பிளட் ஆர்டரியோட ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கேன், அப்ப எப்படி இங்க ஆர்டரி வந்துட்டு டீஆக்சிஜனேட்டட் பிளட் சப்ளை பண்ண எடுத்துட்டு வருதுன்னு கேட்கலாம். சரியா? ஒரே ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா எல்லா ஆர்டரிஸுமே கேரி த ஆக்சிஜனேட்டட் பிளட் ஒன்லி எக்ஸப்ட் பல்மோனரி ஆர்டரி. சேம் அதே கண்டென்ட் தான் வெயின்ல எல்லாமே கேரி த டீஆக்சிஜனேட்டட் பிளட் எக்ஸப்ட் த பல்மோனரி வெயின். ஓகே, இது ஒன்று தான் டிஃபரன்ஸ் ஆகும் ஹார்ட்ல மைண்ட் வச்சுக்கிட்டு. நெக்ஸ்ட் ஒன் லெஃப்ட் வென்ட்ரிக்கல். வாட் இஸ் த ஃபங்க்ஷன்? ஆக்சிஜனேட்டட் பிளட் சப்ளை பை ஏயோர்டா டு வேரியஸ் ஆர்கன்ஸ் ஆஃப் த பாடி. ஏயோர்டா, ஹவ் டு ப்ரொனவுன்ஸ்? ஏயோர்டா, ஆர்டானோ, ஏயோர்டா. லெஃப்ட் வென்ட்ரிக்கலோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன்
நடந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு வந்து ஏர்டா போர்ஷன்ஸ் மூலமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுக்கும் சப்ளை பண்ணக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தா லெஃப்ட் வென்ட்ரிக்கிள். ஓகேவா? நவ் ஐ எம் கோயிங் டு எக்ஸ்பிளைன் இன் எவ்ரிதிங் இன் தமிழ் ஆல்சோ. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது நம்மளோட ஹியூமன் ஹார்ட் பத்தி தான். நம்மளோட இதயம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா மஸ்குலர் பம்பிங் ஆர்கன். மஸ்குலர் பம்பிங் ஆர்கன் அப்படின்னா தசையால மூடப்பட்ட ஒரு உறுப்பு. அண்ட் தென் கார்டியாக் மசில், நம்ம ஹார்ட்டை சரவுண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்பெஷல் டைப் ஆஃப் மசிலுக்கு என்ன நேம் அப்படின்னா கார்டியாக் மசில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது பெரிகார்டியம். இந்த ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய உறை, மேலே இருக்கக்கூடிய ப்ரொடெக்டிங் லேயருக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னா பெரிகார்டியம் அப்படின்னு சொல்றோம். இந்த பெரிகார்டியம் அப்படின்ற இந்த ப்ரொடெக்டிங் லேயர்ல சம் ஃப்ளூயிட்ஸ், ஓகேவா, சம் ஃப்ளூயிட்ஸ் வந்து ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு. அந்த ஃப்ளூயிட்ஸ்க்கு பேர் என்ன அப்படின்னா பெரிகார்டியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளூயிட்ஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஃப்ரிக்ஷன், நம்மளோட ஹார்ட் பீட் லக்டப் அப்படின்ற சவுண்ட் கொடுக்கும்போது அந்த உராய்வு ஏற்படாம, ஃப்ரிக்ஷன் ஆகாம, உராய்வு ஏற்படாம தடுக்கிறதுக்காக இந்த ஃப்ளூயிட் வந்து யூஸ் ஆகுது. அடுத்தது நம்மளோட இதயத்துல நான்கு அறைகள் வந்து ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு. சாம்பர்ஸ் மீன்ஸ் அறைகள், நான்கு அறைகள் வந்து ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு. அதுல டூ அப்பர் தீம் ஆரிக்கல் போர்ஷன்ஸ், அதாவது ஆரிக்கல் ரெண்டு ஆரிக்கல் ரெண்டு ரெண்டுக்கள், நான்கு அறைகள் மொத்தம் வந்து ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு நம்மளோட ஹியூமன் ஹார்ட் இதயத்துல. இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ரெண்டு போர்ஷன்ஸும் ஆரிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். உன்னோட ரைட் சைட் ஹேண்ட்ல லெப்ட் ஹேண்ட் மார்க் பண்ணிக்கோ, அண்ட் தென் லெப்ட் சைட்ல ரைட்னு சொல்லி நம்ம டயக்ராம்ல பாயிண்ட்ஸ் எழுதி வைக்கலாம். அப்ப என்ன ஃபங்க்ஷன் பாரு, மேல இருக்கக்கூடிய இந்த ஆரிக்கல் போர்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா தின் நேச்சரா இருக்கும், மென்மையா மென்மையானதா ப்ரெசன்ஸ் ஆயிருக்கும். அண்ட் தென் ரெண்டுக்கல் போர்ஷன்ஸ் வந்து திக்கா ப்ரெசன்ஸ் ஆயிருக்கும். அதோட நேச்சர், அதாவது அந்த மசில் நேச்சர் எப்படி இருக்கும்னா திக்கா இருக்கும். ஏன் அப்படின்னா பிளட்டை பியூரிஃபை பண்றதுக்கு அப்புறம் வென்ட்ரிக்கல் போர்ஷன்ஸ் தான் ஏர்டா வழியா புஷ் பண்ணி எல்லா பார்ட்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். வென்ட்ரிக்கல் வரைக்கும் டச் ஆயிருக்கக்கூடிய இந்த ஏர்டா போர்ஷன்ஸ் வழியா தான் எல்லா பார்ட்ஸ் ஆஃப் த பாடிக்கும் பிளட் வந்து சர்க்குலேட் ஆகும். அப்ப அது வேகமா புஷ் பண்ணி அனுப்புறதுக்காக வென்ட்ரிக்கலோட மசில்ஸ் மட்டும் திக்கா ப்ரெசன்ஸ் ஆயிருக்கும். சரியா? நெக்ஸ்ட் ஒன், சாம்பர்ஸ் செப்பரேட்டட் பை செப்டம். இந்த ஃபோர் சாம்பர்ஸையும் எப்படி செப்பரேட் பண்ணியிருக்காங்க, அதாவது எப்படி செப்பரேட்டா இருக்கு அப்படின்னா இதயத்துல இந்த நான்கு அறைகளுமே இடையில ஒரு வால் போர்ஷன், நம்ம வீட்டுல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒரு சுவர் வந்து நாலு போர்ஷன்ஸ்க்குமே இடையிலுமே ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு. எதுக்காக அப்படின்னா இந்த ஆரிக்கல் வென்ட்ரிக்கல் ரெண்டுமே ஆக்சினேட்டட் டிஆக்சினேட்டட் பிளட்டை கேரி பண்ணவும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணவும் பண்ணிட்டு இருக்கும். அப்ப ரெண்டுமே பிளட் சாம்பிள்ஸ் போயிட்டு பிளட் வந்து போயிட்டு இருக்கும்போது மிக்ஸ் ஆகாம இருக்கிறதுக்காக இந்த செப்டம் அப்படின்றது இந்த ஆரிக்கல் வென்ட்ரிக்கல் போர்ஷன்ஸ் ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு, பிரிவென்ட் தி மிக்ஸிங் ஆஃப் ஆக்சினேட்டட் அண்ட் டிஆக்சினேட்டட் பிளட். ஓகே, ஆரிக்கல் இங்க இருக்கக்கூடிய இதயத்துல இருக்கக்கூடிய ஆரிக்கல் போர்ஷன்ஸ் பத்தி இப்ப பார்க்க போறோம். ஆரிக்கல் அப்படிங்கும் போது த டூ ஆரிக்கல் ஆர் செப்பரேட்டட் ஃப்ரம் ஈச் அதர் பை இன்டர் ஏட்ரியல் செப்டம். இன்டர் ஏட்ரியல் இடை சுவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செப்டம் அப்படின்னு சொல்லிருக்கோம், ஆரிக்கல்ல இடை சுவர் இருக்கிறதுனால அதை மீன் இன்டர் உனக்கு தெரியும், இன்பிட்வீன் ஓகே இடையில இருக்கிறதுனால அந்த நம்ம என்ன சொல்றோமோ அதை வச்சுதான் மீன்ஸ் கொடுத்துருக்காங்க. செப்டம் அப்படின்னா சுவர் அப்படின்னு சொல்லியாச்சு. அண்ட் தென் இன்டர் ஏட்ரியல் செப்டம் மீன்ஸ் இடை சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ரைட் ஆரிக்கல். இந்த ரெண்டு ஆரிக்கல், அதாவது ரைட் ஆரிக்கல் அண்ட் தென் லெஃப்ட் ஆரிக்கல் பார்த்தோம். ரைட் ஆரிக்கலோட ஃபங்க்ஷன், ரைட் ஆரிக்கல் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம இதயத்துல எங்கெல்லாம் நம்ம உடம்புல டிஆக்சினேட்டட் பிளட் இருக்கோ, அப்ப டிஆக்சினேட்டட் பிளட்னா என்ன, டிஆக்சினேட்டட் பிளட்னா நம்ம உடம்புல ரிலீஸ் ஆகக்கூடிய நம்ம பாடியில இருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு இருக்கக்கூடிய பிளட் செல். ஆக்சிஜன் இல்லாம கார்பன் டை ஆக்சைடு மூலமா எக்ஸ்பல்ட் ஃப்ரம் பாடி நம்ம உடம்புல இருந்து ரிமூவ் ஆகக்கூடிய டிஆக்சினேட்டட் பிளட், அத உடம்புல எங்கெல்லாம் இருக்கோ கேரி பண்ணிட்டு வரக்கூடியவர் தான் இந்த ரைட் ஆரிக்கல். எது மூலமா ரைட் ஆரிக்கல் எடுத்துட்டு வருது அப்படின்னா இந்த வெயின் மூலமா தான். ரைட் ஆரிக்கல் மட்டும் வெயினை யூஸ் பண்றது இல்ல, லெஃப்ட் ஆரிக்கலும் வெயினை யூஸ் பண்ணி கலெக்ட் பண்ணிட்டு வருது. என்ன பண்ணுது அப்படின்னா வெயின்ஸ் பிரிங் த ஆக்சிஜனேட்டட் பிளட் டு த லெஃப்ட் ஆரிக்கல் ஃப்ரம் லங்ஸ். இந்த இடத்துல
heart எடுத்து போய்ட்டு கொடுக்கக்கூடிய சாம்பிள் எல்லாமே அதாவது blood purify பண்றதுக்கு எங்க எடுத்து போய் கொடுப்போம் அப்படினா lungs portions கிட்ட கொடுப்போம். ஓகேவா? நம்மளோட நுரையீரல் கிட்ட கொண்டு போய் கொடுத்து purification process நடக்கும். purify பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் கலெக்ட் பண்ற வேலையும் நம்ம heart தான் பண்ணும். சரியா? கலெக்ட் பண்ணிட்டு வந்து different parts of the body அதாவது நம்ம உடம்பல எங்கெல்லாம் blood வந்து circulate ஆகும் overall circulatory system எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்றதும் இந்த heart ல இருக்கக்கூடிய auricle ventricles. அப்ப லெஃப்ட் ஆர்டிகல் அப்படிங்கிறது veins bring oxygenated blood to the left ஆர்டிகல் from lungs sorry lungs oxygenated blood the lungs ல இருந்து கலெக்ட் பண்ணிட்டு வரது யார் அப்படினா இந்த லெஃப்ட் ஆர்டிகல் போஷன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் வென்ட்ரிகல் the lower part signature and the lower part அப்படினு சொல்லிட்டோம். கீழ இருக்கக்கூடிய இந்த போஷன்ஸ் வென்ட்ரிகல் அப்படினு சொல்லுவோம். அதே மாதிரி தான் same the two ventricles are separated from each other by inter ventricular septum. இந்த ரெண்டு வென்ட்ரிகல் போஷன்ஸையும் பிரிக்கக்கூடிய போஷன்ஸ்க்கு பேர் இன்டர் வென்ட்ரிகுலர் செப்டம். இங்க இருக்க ரெண்டு ஆர்டிகளையும் டிவைட் பண்ணக்கூடிய போஷன்ஸ் பேர் இன்டர் ஏட்ரியல் செப்டம். நெக்ஸ்ட் ரைட் வென்ட்ரிகுலோட ஃபங்க்ஷன்ஸ் இட் அரைசஸ் ஃப்ரம் பல்மோனரி ஆர்டரிஸ் சப்ளை த டீஆக்சிடேட்டட் பிளட் டு லங்ஸ். எங்க இருந்து இந்த ரைட் வென்ட்ரிகுலர் அரைஸ் ஆகுது உருவாகுது அப்படின்னா பல்மோனரி ஆர்டரிஸ் இந்த பெருந்தவணி அப்படின்னு சொல்லலாம் தமிழ் அங்கிருந்து அரைஸ் ஆகுது. அரைஸ் ஆகும் போது டீஆக்சிடேட்டட் பிளட் எடுத்துட்டு வந்து நம்ம உடம்புல இருந்து எடுத்துட்டு வந்து லங்ஸ் போர்ஷன்ஸ்க்கு பியூரிஃபை பண்றதுக்காக ரைட் வென்ட்ரிகல் கொடுக்கும். நெக்ஸ்ட் லெஃப்ட் வென்ட்ரிகல் ஆக்சிடேட்டட் பிளட் சப்ளை பை ஏஷா டு வேரியஸ் ஆர்கன்ஸ் ஆஃப் தி பாடி. லெஃப்ட் வென்ட்ரிகலோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிளட் அதாவது பியூரிஃபிகேஷன் நடந்ததுக்கு அப்புறம் லங்ஸ்ல இருந்து வாங்கிட்டு வந்து இந்த போர்ஷன்ஸ் வழியா நம்ம ஓவரால் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி அண்ட் வேரியஸ் ஆர்கன்ஸ் எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்றதுதான் அதோட ஃபங்க்ஷன்ஸ். தேங்க்யூ சில்ட்ரன். இப்ப ஹார்ட் தான் நம்ம பார்த்தோம். இது இம்பார்ட்டன்ட் 4 மார்க்ஸ். ஓகேவா? இம்பார்ட்டன்ட் 4 மார்க்ஸ் இன் திஸ் லெசன். சோ இத வந்து தரவு பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஃபங்க்ஷன் ஆஃப் பிளட் அண்ட் இது ஒரே கேடா அடுத்து என்ன எடுக்க போறோம்ன்ற சாப்டர்ஸ் பார்ப்போம். ஓகேவா? தேங்க்யூ டு ஆல்.